Vivekananda Educational Institutions is a gateway to quality higher education. Admissions open now. தூங்கும்போது குரட்டை விடுவது ஸ்லீப் ஆப்னியா என்ற உடல்நல குறைபாட்டின் அறிகுறி என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். ஸ்லீப் ஆப்னியா என்றால் என்ன, அது ஏன் ஏற்படுகிறது, அதிலிருந்து விடுபடுவது எப்படி என்பதை பார்க்கலாம். தூக்கத்தின் போது மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுவதே ஸ்லீப் ஆப்னியா. தூங்கும்போது மூச்சு காற்று பயணிக்கும் பாதை பகுதி அளவிலோ முழுமையாகவோ அடைத்துக் கொள்ளும் போது மூச்சு திணறல் ஏற்படும். இதனால் தொண்டையின் தசைகளில் ஏற்படும் அதிர்வுகளே குரட்டையாக வெளிப்படுகிறது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஸ்லீப் ஆப்னியா உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு, நினைவாற்றல் பாதிப்பு உள்ளிட்ட பல தீவிர உடல்நல பிரச்சினைகளை விளைவிக்கும் என்று கூறுகிறார்கள் மருத்துவர்கள். மேலும் இதனால் தூக்கம் பாதிக்கப்படுவது சாலை விபத்துகளுக்கும் காரணமாகிறது. 15 விழுக்காடு சாலை விபத்துகளுக்கு வாகன ஓட்டிகள் சரியாக தூங்காததே காரணம். அதிக உடல் பருமன் ஸ்லீப் ஆப்னியாவை ஏற்படுத்தும் முதன்மை காரணி. கழுத்து பகுதியில் அதிக எடை சேர்வது மூச்சுக்காற்று பயணிக்கும் பாதையில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். 40 வயதை கடந்த ஆண்களும் மாதவிடாய் நின்றுவிட்ட பெண்களும் இந்த பிரச்சனையால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். புகை, மது பழக்கங்களும் இந்த பிரச்சனைக்கு பங்களிக்கின்றன. பரம்பரை வழியாகவும் இந்த நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஸ்லீப் ஆப்னியா நோயின் தீவிரத்தன்மையை பொறுத்து சிகிச்சைகள் வேறுபடும். மிதமான பாதிப்பு என்றால் உடல் எடை குறைப்பு, உடற்பயிற்சி, தூக்கத்தை வரவழைக்கும் மருந்துகளை தவிர்ப்பது போன்ற வாழ்க்கை முறை மாற்றங்களின் மூலம் சரி செய்து விடலாம். இதை தாண்டி அரிதாக சிலருக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை கூட தேவைப்படலாம். இனிமேலாவது குரட்டையை எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் உடனடியாக மருத்துவரை நாடுங்கள். Vivekananda Educational Institutions is a gateway to quality higher education. Admissions open now.